ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம வந்து டிஷ்வாஷர் க்ளீனிங் பற்றி பார்க்க போகிறோம். உங்கள் வீக்கிட்ட டிஷ்வாஷர் இருந்ததுன்னா அது எப்படி க்ளீன் பண்ணலாம் வெளியில் உள்ளுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு டிஷ்வாஷர் கம்ப்ளீட்டாக அன்லோட் பண்ணி எம்டி ஆக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நான் ஏற்கனவே என்னோடய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிற கிச்சன் க்ளீனிங் சொல்யூஷன் இருக்குது இல்லையா, அந்த லெமனை சோக் பண்ணி வினிகரில் ஃபர்மெண்ட் பண்ணி வச்ச சொல்யூஷன் எடுத்துகிட்டு இருக்கேன். அதை வந்து டிஷ்வாஷருக்கு வெளியில் எப்படி ஸ்ப்ரே பண்ணுறேன். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு டோரில் அது கொஞ்சம் நாளே அப்படியே சோக் ஆகட்டும். இந்த மீன் டைம் நீங்கள் டிஷ்வாஷருக்குள்ளே ஓப்பன் பண்ணி இந்த இது இருக்கும் இல்லையா, உங்களுக்கு டிட்டர்ஜென்ட் போடுற இடத்துல வினிகர் போட்டிருக்கேன். அப்புறம் உள்ளுக்குள்ளே பேக்கிங் சோடா அண்ட் வினிகர், இன்னும் கொஞ்சம் வினிகர் போட்டு பேக்கிங் சோடா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆன் பண்ணிட வேண்டியதான். ஸோ குவிக் சைக்கிள், உங்கள்கிட்ட குவிக் 1 hour வாஷ் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் 30 minutes வாஷ் இதில் இருக்கும். எங்கள்தான் 1 hour வாஷ் தான் இருக்குது. ஸோ நான் இந்த 1 hour வாஷில் போட்டுட்டு அப்படியே ஆன் பண்ணி விட்டுட்டேன்னா க்ளீன் ஆகிடும். அண்ட் வெளியில் வந்து நம்ம ஒரு காட்டன் கிளாத் வச்சு அப்படியே வைப் பண்ணிடலாம். வைப் பண்ணிங்கன்னா அவுட் சைடும் க்ளீன் ஆகிடும். ஸோ குவிக் டிப் ஆன் டிஷ்வாஷர் க்ளீனிங். தேங்க்யூ. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது எப்போவுமே வந்து டாப் டு பாட்டம் தான் க்ளீன் பண்ணணும். யூ ஷுட் நாட் க்ளீன் இட் ஃப்ரம் பாட்டம் டு டாப். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை க்ளீன் பண்ணும்போது டாப் டு பாட்டம் இன் an S motion க்ளீன் பண்ணிங்கன்னா ஸோ மேலேருந்து எல்லா அழுக்கும் க்ளீன் ஆகிடும். ஓகேவா? ஸோ எங்கே நீங்கள் க்ளீன் பண்ணாலும், எந்த ஏரியா க்ளீன் பண்ணாலுமே டாப் டு பாட்டம் அண்ட் S அப்ரோச், S ஷேப்பில் டாப் டு பாட்டம் க்ளீன் பண்ணணும்.